ஹாய் மக்களே, நான் உங்கள் சாம் தி vloggerman. இன்றைக்கி வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மலபார் சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி ட்ரை பண்ணியாச்சு, மலபார் பீஃப் பிரியாணி ட்ரை பண்ணியாச்சு. திஸ் டைம் ஐம் கம்மிங் வித் சிக்கன் பிரியாணி. ஸோ நன் அதர் தென் மலபார் காம்போஸில் தான் வந்துட்டு வாங்கினேன். நாட் பேடுங்க. நான் 250 ருபீஸ்க்கு வந்துட்டு வர்த்தான்னு கேட்டால் இட்ஸ் நாட் வர்த் ஃபார் 250 ருபீஸ். ஒரு ரெண்டு பீஸு ஆஸ் யூஷுவல் கீ ரைஸில் வந்து அந்த கிரேவி தான் வந்து கிரேவி வச்சு கொடுத்தா தான் மலபார் பிரியாணி. ஓகே, டேஸ்ட் வந்துட்டு அந்த மலபார் பிரியாணி, கேரளா பிரியாணி பிடிக்கிறவங்களுக்கு இந்த டேஸ்ட் வாஸ் ஓகே. மற்றபடி வந்து நம்ம பிரியாணி சாப்பிட்டு பழகினவங்களுக்கு வந்துட்டு கேரளா பிரியாணி பிடிக்காது. தலச்சேரி பிரியாணி இருக்குது, மலபார் இருக்குது. இதை முடிச்சுட்டு அல்டிமேட்டான ஒரு மினிட் மேட் பல்பி ஆரஞ்சு எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும்னு இந்த கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி பெட்டர் வீடியோஸ்க்கு ஷேர்